ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு இயற்கை அழகு நேச்சுரல் கிளாமோ. நான் உங்களோட கௌதமி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் நெட்டி முறிக்கிறது. இது நெட்டை எடுக்கிறதுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நம்ம கைகள்லையும் கால்கள்லையும் நெட்டை எடுப்போம். விரல்களை இழுத்தோ அமுக்கியோ நெட்டை எடுக்கிற பழக்கம் இருக்குது. இது பண்ணுனா நிறைய பேருக்கு ரிலாக்ஸேஷனாக இருக்கும், அதுக்காகவே பண்ணுவாங்க. பட் இதுக்கு பின்னாடி நிறைய ஆபத்து இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. நிறைய வீட்டில் சொல்லியிருப்பாங்க, பெரியவங்க எல்லாமே நம்ம நெட்டி முறிக்கும் போது அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, ரொம்ப தப்புன்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. சோ அத பத்தி தான் நம்ம வீடியோல இன்னைக்கு இன் டீடைலா டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. பொதுவா நீங்க நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் ஐயோ என் கண்ணே பற்றும் போல அப்படின்னு சொல்லி எல்லாம் நெட்டி முறிப்பாங்க. ஸோ அந்த நெட்டி முறிக்கும் போது ஒரு சவுண்ட் வரும், அது ஒரு ரிலாக்ஸேஷன், நிம்மதி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். பட் அதுக்கு பின்னாடி நம்மளோட எலும்பு ஆரோக்கியம் பாதிக்கப்படும், அதுதான் மெயின் விஷயம். ஸோ நீங்க அடிக்கடி நெட்டி முறிச்சிட்டே இருக்கிறதுனால நிறைய பாதிப்புகள் வரும். அது என்னென்னு பார்த்துடலாம். ஸோ நம்ம அடிக்கடி நெட்டி முறிக்கிறதுனால நமக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு பார்த்துட்டிங்கன்னா, முக்கியமாக எலும்புக்கு தான் பாதிப்பு. ஏன்னா நம்ம கைகளை மடக்கியோ அமுக்கியோ ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து தான் நம்ம அந்த சவுண்டு வர வைக்கிறோம். ஸோ அதனால் நமக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு ரிலாக்ஸேஷனாகவும் நிம்மதியாகவும் இல்லை டயர்டு போகிறதுக்காகவும் நம்ம பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ஃப்யூச்சரில் நிறைய பிரச்சனைகள் வரும். ஃபஸ்ட்டு என்ன ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட மணிக்கட்டு நல்லா வீக் ஆகிடும். வீக் ஆக மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் அதை பண்ணிகிட்டே இருக்கும்போது மணிக்கட்டு பக்கத்தில் குழிகள் எல்லாமே விழ ஆரம்பிக்கும். சின்ன சின்ன குழிகள் எல்லாமே விழுந்து அதுக்கப்புறம் வீக்கம் வரும். ஃப்யூச்சரில் உங்களுக்கு கை நடுக்கம் வரலாம், இல்லை உங்களுக்கு கையில வீக்கம், வலி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரலாம். அது மட்டும் இல்லாம நம்மளோட விரல்கள் எல்லாமே பலவீனம் ஆயிடும். கொஞ்சம் வயசான பிறகு பாத்தீங்கன்னா ஒரு பைக்ல கூட நம்மளால சரியா பிடிச்சி உட்கார முடியாது. ஸ்ட்ராங்கா ஒரு கம்பியை எந்த இடத்தையுமே நம்மளால பிடிக்க முடியாது. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, நம்ம இளமையா இருக்கும்போது அதிகப்படியா நெட்டை முறிச்சு நம்மளோட எலும்பை நம்ம பலவீனம் பண்றதுதான் காரணம். அண்ட் காலப்போக்கில் இதை அடிக்கடி பண்றவங்களுக்கு விரல்கள் ரொம்ப பலவீனமாகிறது மட்டும் இல்லாம செயலிழந்து போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அண்ட் இதை அடிக்கடி பண்ணிட்டு வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலும்போட ஷேப் கூட சேஞ்ச் ஆகிடும்னு சொல்கிறாங்க. நம்ம நெட்டி முறிச்சிட்டே இருந்தோம்னா விரல்கள் எல்லாமே கோணையாக வளைஞ்ச மாதிரி அதோட ஷேப்பே மாறி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, குருத்தெலும்பு தடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இனிமேவாவது நம்ம நெட்டி முறிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் யோசிக்கணும், நமக்கு பின்னாடி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துட்டு நம்ம நெட்டி முறிக்கணும். ஸோ எப்போவாவது நெட்டி முறிக்கிறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் அடிக்கடி உங்களுக்கு அது ஒரு ஹேபிட்டாக இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுங்க. நிறைய பேர் கோவம் வந்தா நெட்டி முறிப்பாங்க, எமோஷனலான நெட்டி முறிப்பாங்க, டயர்டா இருக்குன்னு நெட்டி முறிப்பாங்க. ஸோ இந்த பழக்கத்தை எல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் சின்ன வயசுல இருந்து அடிக்கடி நெட்டை எடுத்து ஒரு ஸ்டேஜ்லேயே ஒரு 30-35 வயசுக்குள்ளேயே உங்களுக்கு கை நடுக்கம், இல்லை வளைஞ்சிருச்சு, எலும்பு எல்லாமே வளைஞ்ச மாதிரி இருக்குது, கை விரல் கோணையாக இருக்குது, அடிக்கடி வலி வருது, வீக்கம் வருது, ரெட் கலரில் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் ஆல்ரெடி நிறைய நெட்டை எடுத்திருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு டாக்டரை விசிட் பண்ணி நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இனிமேல் அந்த மாதிரி பழக்கத்தை எல்லாமே விட்டுட்டு நல்லா ஆரோக்கியமான உணவு எடுத்துட்டு நம்மளோட கைகளை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு அழகு ஆரோக்கிய குறிப்புகள் தொடர்ந்து வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அண்ட் முக்கியமாக இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் நீங்கள் பதிவு செய்யலாம். அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், நம்மளோட சேனலில் உங்களோட ஃபெசிலிட்டிஸ்க்காக ஃபேஸ் கேர் ரிலேட்டட் வீடியோ, ஹேர் கேர் ரிலேட்டட் வீடியோன்னு செப்பரேட்டாக நம்ம வீடியோஸ் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். கண்டிப்பாக நம்மளோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற டிஃப்ரெண்டான கண்டென்ட் எல்லாமே நீங்க இமீடியட்டா பார்க்க முடியும். அண்ட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்ஸ் அ லாட்.